இன்னைக்கு தான் நான் வந்து சூரிய உதயத்தை பார்க்க. ஸோ இதுக்கு மேலே நான் தான் வண்டி ஓட்ட போகிறேன். ஹலோ மக்களே, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபங்க்ஷனுக்காக நாங்கள் வந்து சேலம் போயிட்டுருக்கோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு பைக் ரைடு தான் இன்றைக்கி. ஸோ காலையில் 6:20க்கே நாங்கள் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ஒரு முக்கொம்பு கிட்ட இருக்கோம். 6:20க்கே ஸ்டார்ட் பண்ணிட்டோம். சேலம் எத்தனை மணிக்கு போய் ரீச் பண்ண போகிறோம்னு தெரியல. பட் வந்து பஸ்ஸில் போகிறதுனால கண்டிப்பாக சீக்கிரமாக ரீச் ஆகிடலாம். இன்றைக்கி காலையில் நான் 6:20க்கே நாங்கள் கிளம்புனனால இன்றைக்கி தான் நான் வந்து சூரிய உதயத்தை பார்க்குறேன். நீங்களும் எல்லோரும் பார்த்துக்கோங்க. சரி வாங்க இப்போ நம்ம கிளம்புவோம். இந்த இடம் பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த வழியில் வரும்போது இப்போ கார் பஸ்ஸில் அந்த மாதிரி வரும்போது பார்த்திங்கன்னா பார்க்க முடியாது, நமக்கு சரியான வியூ கிடைக்காது. பட் இந்த வண்டியில் வரும்போது பார்த்திங்கன்னா இந்த இடத்துல நின்று ஒரு நிமிஷம் பார்த்துட்டு போனேன். ஸோ அதை தான் இப்போ உங்களுக்கும் காட்டுறேன். இந்த இடம் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது, ரொம்ப சூப்பராக இருக்கும், பார்க்குறதுக்கே ரொம்ப ப்ளசண்ட்டாக இருக்குது. ஸோ அங்கேருந்து அப்படியே இன்னும் கொஞ்சம் தூரம் போனோம்னா இங்கே வந்து ஒரு ஆஞ்சநேயர் கோயில் இருக்குது. இந்த ஆஞ்சநேயர் சிலை பார்த்திங்கன்னா ரொம்ப ஹைட்டாக வச்சுருப்பாங்க. பார்க்குறவங்க இந்த ரோட்டில் க்ராஸ் பண்ணுற அத்தனை பேருக்கும் ஒரு நல்ல வியூ கிடைக்கிற மாதிரி இந்த இடத்துல இந்த கோயில் இருக்கும். வாவ், ஹே மங்கி. இந்த பிரிட்ஜுக்கு பேர் தான் பார்த்திங்கன்னா தந்தை பெரியார் காவேரி பாலம். ஸோ இதோட வியூ பாருங்களேன் எவ்வளோ சூப்பராக இருக்குது. இதுக்கு பேர் தான் பார்த்திங்கன்னா அகண்ட காவேரின்னு சொல்லுவாங்க. இது பார்த்திங்கன்னா ரொம்ப பெருசாக ரொம்ப அகலமாக இருக்கனால இதுக்கு பேர் அகண்ட காவேரின்னு கூட சொல்லுவாங்க. பட் இப்போ பாருங்கள் தண்ணி பார்த்திங்கன்னா கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது, அங்கங்கே தான் தண்ணி போயிட்டுருக்கு. பட் இது ஃபுல்லாக தண்ணி போணுச்சுன்னா எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்கள், ஒரு கடல் மாதிரி இருக்கும். ஸோ இதை தாண்டி பார்த்திங்கன்னா தொட்டியம் ஏரியாவில் சரியாக பிளேஸ் தெரியல எந்த இடம்ன்ட்டு. ஸோ இங்கே வந்து நாங்கள் பெட்ரோல் போடுறதுக்காக இருக்கோம். ஸோ இந்த பெட்ரோல் பங்க் இருக்கிற ஏரியாவே பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குது. சுற்றி வந்து வயல் தான். பின்னாடி பார்த்திங்கன்னா நெல் இருக்குது, அதுக்கு பக்கத்தில் அப்படியே வாழைத்தோப்பு. ஸோ இந்த ஏரியாவே பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குது. ஆர் செக் பண்ணுமா? கிளம்புறீங்களா? சரி.
ஏ கியூட். ஆமா இங்க இருக்கு. Hey Mile. Hey Mile. Hey Mile. கத்துங்க. Oh my god. கத்துங்க. கத்துங்க. போதும். இந்த வீட்டை பாருங்க, ரொம்ப பழைய வீடு மாதிரி இருக்கு. சூப்பரா இருக்கு. அரண்மனையா? மயிலா? ஆமா, அந்த மயில் மேல வச்சு அரண்மனை மேல மயில் உட்காந்துருக்கு. ரொம்ப ரொம்ப குட்டியா தெரியுது, ஆனா அரண்மனை அது. இந்த வீட்டு வாசல் தான், அந்த அரண்மனை வாசல தான். வாவ், செம வியூ. பார்க்கும்போது எனக்கு வந்து ஒத்தையடி பாதையில சந்தனியா. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் நாமக்கல் ரீச் பண்ணிட்டோம். ஸோ இங்கே இருக்கிற ஹோட்டல் ஸ்ரீ சரவண பவனில் தான் நாங்கள் இப்போ பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட போகிறோம். நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நாமக்கல் வந்துட்டோம். நாமக்கல்லில் வந்து காஃபி குடிக்கலாம். ஆக்சுவலி ரொம்ப நேரம் வண்டியில் வந்தது ரொம்ப டயர்ட் ஆகிடுச்சு. சரி காஃபி குடிக்கலான்னு வந்தோம். பார்த்தா இங்கே நம்ம சாப்பிடவே ஆரம்பிச்சிட்டோம். சூப்பராக வந்து ஸ்வீட்டோட இருக்குது. சரி இங்கே சாப்பிட்டு போயிடலான்ட்டு மனசு மாறிடும். ஸோ அதனால் நாங்கள் சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். நாங்கள் வந்து இப்போ சரவண பவன் நாமக்கல் என்ட்ரான உடனே ஒரு சரவண பவன் இருக்கு, அங்கே தான் இருக்கும். வடை சூப்பராக இருக்கு. வடை ரொம்ப சூப்பராக இருக்கு. வடை புதுசாக இருக்கு. மக்களே, ஒருத்தன் கேமரா பிடிச்சிட்டு இருக்கேன்ற பாவத்துக்கு வலையை திட்டி திங்கிறாங்க. எடுக்கும்போது பிடிக்க முடியாது. வடையை திருடி தின்னா அப்படிதான் பல்லுல கடிச்சுப்பீங்க. மோஸ்ட்லி ஸ்வீட்லாம் நம்ம மினி டிஃபன் வாங்கினா தான் தருவாங்க, இல்லைன்னா நம்ம தனியாக வாங்கணும். ஆனால் எங்கள் வந்த உடனே எல்லாத்துக்கும் ஸ்வீட் கொடுத்துருவாங்க. ஸ்வீட் கொடுத்து கவர் பண்ணுறாங்க. நான் மினி டிஃபன் வாங்கியிருந்துருக்கோம்ல, எல்லாமே வந்திருக்கோம்.
அப்படியே ஆனியன் ஃபுல்லாக இருக்கு, நல்லா இருக்கு. சுட சுட இருக்கு, ஃப்ரெஷ் காஃபி சொல்லியிருக்கேன். இது இந்த கேப்பில் சொன்னேன். இப்போதான் காஃபி பிடிக்கும். காஃபி வந்து நம்ம எல்லாம் டிஃபன்லாம் நான் வந்துச்சு ஒரு நிமிஷம். காஃபி வந்து நம்ம சும்மா ஆட்டிகிட்டே இருந்தோம்னா உடனே ஆறிடும். அதனால் கொஞ்சமாக ஊற்றி சுகரை நம்ம ஃபஸ்ட்டு கரைச்சிக்கலாம், அப்புறமா மிக்ஸ் பண்ணிடுவோம். இப்போ எப்பயுமே வந்து நம்ம காஃபி குடிக்கும்போது எல்லாத்தையும் சாப்பிட்டு முடிச்சுட்டு காஃபி குடிக்கக்கூடாது. கொஞ்சம் இந்த மாதிரி நம்ம லாஸ்ட்டில் கொஞ்சம் மிச்சம் இருக்கும்ல, அப்போவே வந்து நம்ம காஃபி வாங்கிடணும். அப்போ என்ன பண்ணணும், ஒரு வாய் காஃபி ஒரு வாய் இந்த சாப்பாடு சாப்பிட்டோம்னா செம்மையாக இருக்கும். அது என்னன்னா காஃபி இதை சாப்பிட்டு காஃபி குடிக்கும்போது அந்த காஃபியோட டேஸ்ட்டு தெரியும். காஃபி குடிச்சு இதை சாப்பிடும்போது இதோடைய டேஸ்ட் அப்படியே நமக்கு ஃபுல்லாக தெரியும். அப்படியே ரெண்டும் சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். நீங்கள் பிக் பாஸில் மும்தாஜ் கூட இப்படி தான் சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி சூப்பராக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்க. எல்லாரும் ஜப்பான்காரன் என்னென்னமோ கண்டுபிடிக்கிறான். ஃபர்ஸ்ட்டு நான் எதை கண்டுபிடிச்சிருக்குது பாரு, இது நல்லா இருக்கும். காஃபி டீ குடிக்காதவங்களுக்குலாம் இந்த அருமை தெரியாது. ஒரு சிப்பு. ஏன்னா இப்போ வந்து நான் தோசை சாப்பிட்டு அதோடைய டேஸ்ட் இருக்குது. அப்போ இந்த இது குடிக்கும் போது இதோடைய டேஸ்ட் ரொம்ப நல்லா, அதோடைய ஒரிஜினல் டேஸ்ட் அப்போ தான் தெரியும். இப்போ இதை குடிச்சிட்டு இதோட டேஸ்ட் தான் வாயில இருக்கு. அப்போ நம்ம இதை சாப்பிட்டோம்னா தோசையோட டேஸ்ட் அப்படி நம்ம வாயில தெரியும். இப்போதான் வந்து இதோடைய ஒரிஜினல் டேஸ்ட் என்னன்றது நமக்கு தெரியும். ஏதாவது ஒரு ட்ரிக்ஸ் ட்ரை பண்ணி பாருங்க. காஃபி லவர்ஸ், டீ லவர்ஸ்லாம் டீ குடிக்கும் போது சூப்பராக இருக்கும். சூப்பராக இருக்கும். இந்த ஷாப்பில் பார்த்தீங்கன்னா காஃபி செம்ம சூப்பராக இருக்குது. பட் நிறைய இடத்துல நான் காஃபி குடிச்சிருக்கேன் இந்த மாதிரி வெஜிடேரியன் ஹோட்டலில். பட் இந்த காஃபி வந்து சுகர் ரொம்ப கரெக்டாக இருக்குது. அது அதோடைய டெக்ஸ்சர், அதோடைய அந்த ரேஷியோ, காஃபி மில்க் ரேஷியோ வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. அண்ட் வந்து நம்ம இங்கே ஆடுறதுக்குள்ளார உடனே இங்கே வந்து நம்ம ஆற்றுறதுக்குள்ளார உடனே ஆறிடும் இல்லையா. ஸோ அந்த மாதிரி இல்லாமல் கொஞ்சம் சூடு மெயின்டைனாக இருக்குது. அது ஏன்னா அந்த சுகர் கரெக்டாக இருக்கனால தான். மோஸ்ட்லி எல்லா கடையிலையும் நீங்கள் நல்லா நோட் பண்ணி பாருங்க, காஃபி ரொம்ப கசப்பாக இருக்கும். நம்ம கொஞ்சம் சர்க்கரை வாங்கி கொஞ்சம் ஆட் பண்ணி நம்ம ஆற்றுனோம்னா உடனே ஆறிடும். நம்ம ஆறி போய் தான் குடிக்கிற மாதிரி இருக்கும். பட் இந்த கடையில் காஃபி ரொம்ப சூப்பராக இருக்கும். காலையிலே சூப்பராக சாப்பிட்டாச்சு. ட்ராவல் பண்ணி வந்த டயர்டில் தான் சாப்பிடவே வந்தோம். இப்போ சாப்பிட்டு ரொம்ப டயர்ட் ஆகிடுச்சு. எப்படி ட்ராவல் பண்ண போகிறோன்னு தெரியல. சரி, இப்போ நம்ம வீட்டுக்கு போவோம். டவல். ஸோ இந்த ராயல் என்ஃபீல்டில் ட்ராவல் பண்ணுறவங்க பார்த்தீங்கன்னா பின்னாடி உட்காடுறவங்க சீட் இவ்வளோ கல் மாதிரி இருக்குல்ல, அதுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு டர்க்கி டவல் வச்சு உட்காந்து ட்ராவல் பண்ணுங்கள். இது வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். பெட்டர் வந்து சீட்டை வந்து கட் பண்ணி குஷன் வச்சுக்கிறது. இல்லாத பட்சத்தில் இந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது கொஞ்சம் பெட்டர் ஃபீலாக இருக்கும்.
என்ஹெச் ஜாயின் ஆக போகுது. ஸோ இதுக்கு மேலே நான் தான் வண்டி ஓட்ட போகிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சிங்கார சென்னை மாதிரி எங்கள் அன்பான சேலத்துக்கு வந்தாச்சு. எங்கள் வீட்டுக்கு நான் போக போகிறேன். இவ்வளோ நேரம் என் கூட எல்லோரும் கம்பெனி கொடுத்ததுக்கு ரொம்ப தேங்க்ஸ். பாய்.